Hi, hello viewers. Welcome to Super Mom's Gallery. Welcome. Happy morning, friends. இன்னைக்கு உங்களோட ஒரு யூஸ்ஃபுல் இன்ட்ரஸ்டிங்கான vlog வந்து ஷேர் பண்ணப் போறேன். சோ என்ன vlogனு சொல்லிட்டு skip பண்ணாம miss பண்ணாம பாருங்க. Super Mom's Gallery first time பாக்கீங்கனா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. vlogல போலாம். இந்த vlogல வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ரெண்டு பேர் வந்து நம்ம வீட்டுக்கு வரப் போறாங்க. கெஸ்ட் எங்களுக்கு தெரியுமே அப்படினு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து மைண்ட்ல வந்து கண்டிப்பா தோணும். சரணை கலவணியக்காதன எனக்கு தெரியும் அப்படினு சொல்லிட்டு அவங்க தான் இல்ல. யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒண்ணு இல்லங்கள அம்மாவும் தங்கையும் வந்து வரப் போறாங்க. இன்னைக்கு வந்து இந்த vlogல ரொம்ப ஸ்பெஷலா ஒரு ஸ்கின் கேர் ரூட்டின் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணப் போறேன். சோ எனக்கு வந்து இது வந்து ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ தான். சோ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்றேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. एक्चुअली நான் என்ன வாங்கிருக்கேன், எப்படி அதை யூஸ் பண்றது, அதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. सो प्रोडक्ट रिव्यू वो पाक कुछ किचन वेले मुड़चिटे अदल कंटिन्यू पड़ा वेलन पाती कट पड़े वेले कट पड़े वेटें कुर मटे काय और से वे नम वे पातम अब अद रेडी आमुक समक ईसिया फर्स्ट कुर वाला तो समेल्वान काम कट पड़ी वेटेंवरेका करी पड़ा वह कट पड़े पक पाती पचपटी सो इतना लाइट मुल कटीर रोम ना वो ना फ्राई पड़पे सो नाच चपाती की और स्पेशल ग्रेवि पड़े नेक्स्ट वीडियो उम्मीद शेर पड़े सो रोम स्पेशल ग्रेवि रोम सूपर इत वो सांबा कतरीका वंगयम कट पड़े पूंड वो ना पटाणिक ना ये वचर तो कुकर वाचा कुकर पर्प सेत वेटें स्किन केर प्राक्ट वो शेर पड़पे पाक वावल प्राक्ट वांगी वर्द पाती सम टेम से वो टैन रिमूवल अंदमि प्राब्लम पाती इंस्टेंट सॉल्यूशन कम वीटे वो फेस्टिवल फंक्शन स्पेशल डे अब यूस पड़ी कामो यूस पड़ी अब स्किन वो इंस्टेंट अवलो पड़ी सूपर सो वो ना रिजल्ट रोम पिछड़ी ना यूस पड़ प्राक्टे पाती प्राक्ट रोम पिछड़ी सो वावल प्राक्ट वांगे अभी यूस पड़े उ यूस पड़ी काटे नहीं पांग ओके प्राक्टू सोल्ड पाकल सो फर्स्ट वो वाव उपटन फेस वाश्वें इत वो फॉर्मिंग फेस वाश्ता सो बिल्टन ब्रश्शो वो डीप क्लेंसिंग पड़े ब्रश् वो नमुक यूस सेकंड वन वो वाव उपटन फेस अंड बॉडी स्क्रब वो वांगी यूस पड़े बेनिफिट इन ना अप्ले पड़ी काटे इत वो सेकंड वन सो थर्ड वन पाती उपटन फेस अंड बॉडी पैक वो वांगे पाती नम्बर फेसकूम बाडी को अंदमि वो अप्ले पड़े ब्रश् मेरी कुत्रा सो ईवन वो अप्ले आगे सो फाइनल वावल उपटन फेस सीरम वांगे सीरम यूस पड़े नमक बेनिफिट एप्ली यूस पड़नों अब वीडियो शेर पड़पे ओके फ्रेंड्स इन ना काटने एल प्राक्टू उ अप्ले पड़ी काटपे फर्स्ट वो फेस वाश् यूस पड़ा सो इत फेस वो बिल्टिन ब्रश्शो वह डीप क्लेंस पड़े यूस इंत यूस पड़ा सो इत फेस्वाश इनक्रीडियंट्स वो अब चिकी फ्लॉर अब टर्मरिक सैफ्रॉन अंड आलमंड एक्सट्रैक्ट्स अब रोज वाटर सैंडलवुड ऑयल इतमी वो आड पड़ा सो वो नो पैराबेन सल्फेट सिलिकॉन एं और आर्टिफिशियल कलर कड़िया केमिकल वो अधिकमार प्राक्टा सो इत वो एल स्किन टाइप्समें यूस आगे फेस वो वाश् पड़े वन सोचे एपीट पाक वाव सूपर नल्ला इतना एल स्किन पाती भयं आयिल स्किन वह पिंपल वह पाते नो ना और मारे फ्रेशा इक्स्ट वो इन बै वन पाक फर्स्ट वो फेस वाश् पड़ोर बाडी स्क्रब यूस पड़ा सो वो फेस अंड बाडी स्क्रबा नम आडर पड़ोना ना रिजल्ट फर्स्ट पाती फेस वाश् पड़ो नेक्स्ट वो स्क्रब यूस पड़पो नेक्स्ट वो फाइनल वो मास्क वोपर अत सीरम यूस पड़पो सूपर यूस पड़ा इतना नेक्स्ट स्क्रब वो यूस पड़ा सो इतना वावल उपटन फेस अंड बाडी स्क्रब यूस पड़ी काटे एपी इत वो ईवन स्किन टोन के यूस पड़ा पाती फेस मटूं ब्राइटा कई पाती कर्पा प्राब्लम वे अधिक वेटे पड़ा प्रच्चर पाती स्क्रबा फुल बाडी के पट्टीन फेस ईवन स्किन टोन सूपर इंब स्क्रब पड़ा इतनी यूस पड़नों अब फर्स्ट वो कुछ नम्बर फिंगर टिप्स एट ओवर एल इतमें अप्ले पड़ी ना जस्ट उ फेस अप्ले पड़ी काटे चेन पड़े इटम अब नोस्क अंत गैपा पाती सब पे वो ब्लैक अंदमल कुछ डीपा वो ना वो स्क्रब पड़ूंगे स्क्रब पड़े भयंकर अहती पड़कूड़ा लाइटा वो पड़ेंगे सो फा वो टू थ्री मिनट्स वो कंप्लीट वो स्क्रब पड़ा वाश् पड़े अभी पाकल नेक्स्ट वो पैक अप्ले पड़ा
ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் அதனால பார்த்தீங்கன்னா பாதி காலி பாதி காலி இருக்கு இப்போ எடுக்கிறதுக்கு கரெக்டாக வந்து அந்த அப்ளை பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ ஈவனாக வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம் எப்போவுமே என்ன பண்ணாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் அப்புறம் நம்ம செயின் அந்த கழுத்துலாம் இருக்கு இல்லையா அந்த இடம் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுவோம் எப்பவுமே பேக் போட்டிங்கன்னா இதே மாதிரி பண்ணுங்கள் அப்போ தான் வந்து பார்க்கும்போது ஈவனாக வந்து பிரைட்டாக இருக்கும் ஸோ நம்ம ஃபேஸில் மட்டும் போட்டால் ஃபேஸ் மட்டும் வெள்ளையாக இருக்கும் ஸோ ஃபேஸ் நெக் ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அது இருக்கட்டும் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஸோ நான் வந்து அந்த பேக் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன் சூப்பராக இருக்குங்க ஒரு மாதிரி பிரைட்டாக ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலி அது போடும்போது இவ்வளோ சூப்பராக இருக்குது இன்னும் ஒரு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே வந்து பிரைட்டாக இருக்குது எனக்கு இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிடிச்சிருக்கு வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபேஸ் வந்து யூஸ் பண்ணோம் நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணோம் தேர்ட் ஒன் வந்து மாஸ்க் வந்து போட்டோம் ஸோ ஃபைனலாக வந்து சீரம் வந்து அப்ளை பண்ண போகிறோம் ஸோ சீரம் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அதை மிஸ் பண்ணாமல் வந்து அப்ளை பண்ணுங்கள் ஒரு காம்போ மாதிரி இதை வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸ்கின் ரொம்ப நல்லாயிருக்கும் நான் வந்து ஒரு 5 to 6 ட்ராப்ஸ் வந்து எடுக்கிறேன் கரெக்டாக அந்த மஞ்சள் அப்புறம் அந்த சாண்டல்வுட் ஆயில் அந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கு பெண்ணக்குட்டி வந்து என்ன நெட்டி பார்த்துட்டு போறா ஆமாம்மா எல்லோ கலர் தாம்மா எல்லோ கலர் எல்லோ கலர் நம்ம யூஸ் பண்ண அந்த பேக்கும் சரி இப்போ போகிற அந்த சீரமும் சரி ஸோ இதை நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் வந்து டல்லாக இருக்கு இல்லையா அந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது ஸோ வந்து நம்ம வெயில்னால இருக்கிற அந்த டேன் வந்து ரிமூவ் ஆகும் ரொம்ப ஸ்பெஷலுங்க இன்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா க்ளோவாக பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும் வாவ் அந்த சீரமும் அப்ளை பண்ணதும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்குது ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரைட்டாக சூப்பராக இருக்குது ஸோ அந்த பேக் பார்த்தீங்கன்னா அந்த காம்போ ஆஃபர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க ஸோ மோஸ்ட்லி வந்து எனக்கு இந்த மாதிரி ஆலோவேரா அப்புறம் இந்த மஞ்சள் ஃபிளவர் இந்த மாதிரி வந்து இந்த ஃபிளவர்லாம் ரொம்பவே பிடிக்கும் ஸ்கின்னுக்கு வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகும் ஸோ எனக்கே வந்து வாவ் ப்ராடக்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இது வந்து ஒரு இந்தியன் பிராண்ட் அதனாலே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா நம்ம கிளைமேட் பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே சூட் ஆகும் அது வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்பெஷல் ஸோ இதில் யூஸ் பண்ணுற வாட்டர் ஸோ அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணுற வாட்டர் எல்லாமே பியூர் ஹிமாலயன் வாட்டர் இன்னும் ஸ்பெஷல் அந்த ப்ராடக்ட் நான் உங்களுக்கு காட்டினேன் இல்லையா அந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில் அண்ட் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் ஸோ உங்களுக்கு வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் நம்ம ஒர்க்கு வந்து இப்படியே கண்டினியூ பண்ணலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒர்க்கில் வந்து பாதியிலே நிற்குது ஒன்றும் இல்லைங்க பட்டாணி வந்து ஃப்ரை பண்ணும் அதில் 5 நிமிஷத்தை முடிச்சிடும் ஸோ டக் டக்குன்னு வந்து செஞ்சிடலாம் செஞ்சுட்டு நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் ஓகேங்களா காய் வந்து தாளிச்சு கொட்டியாச்சு தண்ணியை வந்து சேர்த்தாச்சுங்க இப்போ வந்து நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் அது வந்து வேகட்டும் குக்கரும் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து விசில் வர ஆரம்பிச்சிருக்கு ஸோ வந்து சாதமும் ரெடி ஸோ குக்கரையும் இறக்கி வச்சிடலாம் அவரைக்காயும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு ஸோ இப்போதைக்கு வந்து சாதம் அவரைக்காய் ரெடி பக்கத்தில் வந்து சாம்பார் கொதிச்சிட்ருக்கு ஜஸ்ட் வந்து எங்கள் வீட்டில் வந்து இதாங்க அன்றைக்கி வந்து சமையல் அதை உங்கள்கிட்ட ஓவரால் அப்படியே காட்டுறேன் அவ்வளோதான் இது வந்து மேல் பொடி ஸோ பருப்பும் வெந்திருக்கு ஸோ பருப்பில் வந்து கொஞ்சமாக மேல் பொடி 2 ஸ்பூன் மேல் பொடி சேர்த்து அதையும் வந்து சாம்பாரில் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துடலாம் வா பார்க்கவே சூப்பராக இருக்குங்க ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குது ஸோ அந்த மேல் பொடி போட்டாலே பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து செம்மையாக இருக்கும் ஸோ ஃபுல்லாக சமைச்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து கிச்சனை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணால் தான் வந்து பார்க்க அப்படியே மனசுக்கு திருப்தியாக இருக்கும் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஸோ கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு சமையல் வேலை வந்து முடிஞ்சுது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டாங்க ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும் வரத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க நம்ம வெயிட் பண்ணலாம் ஓகேவா அவங்க வந்ததும் அவங்களுக்கு எதாவது ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் பண்ணி தரலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம் முக்கியமான இடத்துக்கு அவங்களை அழைச்சிட்டு போக போகிறோம் எங்கேன்னு சொல்லிட்டு வ்ளாக் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வாங்க போகலாம் ஸோ நான் வந்து என்ன கம்ப்ளீட்டாக குக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜஸ்ட் காட்டிடுறேன் கேஸில் பார்த்தீங்கன்னா ரசம் இருக்குது அந்த அடுக்கில் சாதம் இருக்குது இது வந்து அவரைக்காய் கறி ஸோ கீழே வந்து பட்டாணி ஃப்ரை எனக்கு ரொம்ப பிடிச்ச பட்டாணி ஃப்ரை வந்து ரெடி கீழே சாம்பார் ரெடி ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கி லன்ச் வந்து முடிஞ்சிருச்சு ஓகே இதை வந்து அப்படியே எடுத்து வச்சிடலாம் காலிங் பெல் அடிக்கிற சவுண்ட் கேட்குது வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் சாய் நீங்களும் ஒரு ஹாய் சொல்லுங்க ஹாய் இறங்குடா அவ கிளம்ப மாட்டான் இறங்கு உள்ள வாமா ஆமா நீங்களும் ஒரு ஹாய் சொல்லுங்க வந்தானா அவன் இறங்கவே மாட்டான் அவகிட்ட மட்டும்தான் இருப்பான் பாத்தீங்கன்னா இப்பவே வந்து வெளியில அழைச்சிட்டு போக சொல்றதுக்காக வந்து கேட்டுட்டு இருக்கான் ஏமா எங்க போகணும் வெளியில போ
ஸோ நல்ல பசி, நான் பயங்கரமான பசிக்கு வந்து இந்த மாதிரி சாம்பார் அப்புறம் ரெண்டு கறி இப்படி பார்க்கறதுக்கு அந்த லஞ்ச் பிளேட் வந்து அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து வெளியில் கிளம்பியாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. கோவிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுமா போகலாம், நான் முருகன் கோவில் இங்கே அந்த குன்றத்தூர் கோவில் போனதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்குமா இடம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கம்மா இங்கேருந்து வந்து 20 மினிட்ஸ் தான் ஆகும் பக்கத்தில் தான் சொல்லிட்டு அவங்கள வந்து லஞ்சு சாப்பிட்டு கையோடு பிடிச்சி வந்து அழைச்சிட்டு போகிறோம். ஏன்னா அவங்களும் வந்து போகணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கோவிலுக்கு வந்தாச்சுங்க, உள்ளே போக போகிறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோவிலுங்க, ஏன்னே தெரியாது ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும். சேம் லாஸ்ட் டைமும் பார்த்தீங்கன்னா இதே இடத்துல நின்று தான் வீடியோ எடுத்தேன், இப்போ வந்து இதே இடத்துல நீ வீடியோ எடுக்கிற, ஒன்னே ஒன்று மட்டும் மிஸ்ஸிங், அதாவது கிளி ஜோசியம் காணும் சொல்லிட்டே இருந்தாங்க அம்மா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவங்களே அழைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்திருக்கேன், ஈவினிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில் பண்ணிடுறா, அவ்வளோ சூப்பராக இருக்கு. பாரு ஃபைனலாக ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்வீட் வந்து பண்ண போகிறோம், பால் குழக்கட்டை வந்து பண்ண போகிறாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து அம்மா வீட்டுக்கு போகும்போது பண்ணியிருந்தேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி இருக்கும். ஸோ அப்போ பண்ணேன், ஸோ கிளியராக போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் பண்ணுறேன். ஸோ 1 கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துட்டு வெந்நீர் சேர்த்து நல்லா வந்து நம்ம குழக்கட்டைக்கு பிசைஞ்சிக்கிற மாதிரி மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெந்நீர் சேர்த்தா தான் மாவு வந்து கொஞ்சம் வெந்து நமக்கு ஈவனாக வந்து வரும். ஸோ மாவு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வந்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்திருக்கு. எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டைனா அவ்வளோ பிடிக்கும், அதனால் அவங்களுக்காக ஸ்பெஷலாக நான் பண்ணுறேன். இப்போ இது என்ன பண்ண போகிறேன்னா சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி போட்டுக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா நீட்டமாக வந்து திரட்டி போடுவாங்க, ஸோ அந்த மாதிரியும் போடலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக இருந்தால் பார்க்க வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக உருண்டையாக வந்து நான் உருட்டி போட்டுட்ருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி திரட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்லங்க, ஒரு மாதிரி மணி மணியாக. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். ரொம்ப ஈஸிங்க, செய்கிறதும் ஈஸி, சாப்பிடவும் சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ வந்து அதை மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்தாச்சு. வெல்லம் வந்து தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன், தேங்காயும் ஒரு 1/2 மூடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ரெடி பண்ண அந்த குழக்கட்டையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே வந்து கரண்டியெலாம் வச்சு கிண்டிடாதீங்க, அப்படியே விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வெந்துருக்குங்க. உடனே விட்டிங்கன்னா வந்து மாவாக கரைஞ்சிரும், அதனால் வந்து அதை தொடவே தொடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த குழக்கட்டை வந்து அவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி வெந்ததும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அந்த குழக்கட்டையெல்லாம் தனியாக எடுத்துட்டு அதே தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெல்லம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து உங்கள் ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். ஸோ வெல்லம்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதில் சில பேர் அரிசி மாவு கரைச்சி சேர்ப்பாங்க, நான் வந்து சேர்க்கல, நார்மலாகவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். வாசனையே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் தான். நெக்ஸ்ட் நம்ம ரெடி பண்ண குழக்கட்டையும் இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதையும் வந்து இது மேலேயே தூவிக்கலாம். இது அவ்வளோதாங்க, கம்ப்ளீட்டாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வேக விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டுருங்க. ஸோ டேஸ்டான பால் குழக்கட்டை வந்து ரெடி. இது வந்து நான் உடனே எடுத்தனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் ஆற விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவே இருக்கும். நான் இது வந்து நான் ஒரு கப்பில் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குங்க, டேஸ்டான பால் குழக்கட்டை ரெடி. நீங்களும் உங்கள் குட்டீஸ்களுக்கும் உங்கள் வீட்டு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சூப்பர் மாம்ஸ் கேர்ள்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.